நீ செத்து போனதுக்கு அப்புறம் உன் ஞாபகத்தை சுமந்துட்டு வாழணுன்றதே என்னால முடியாத விஷயம். நீ என்ன இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சுகமா வாழ சொல்றியே, உன் மனசுல ஈரம் இருக்கா? ஆண்டவன் உன் இதயத்துல குறைய கொடுத்துட்டான்றதுக்காக என் இதயத்தை கொல்லாம கொண்டுகிட்டு இருக்கியே, இது எந்த விதத்துல நியாயம்? இத பார், காயத்தினால இதயத்துக்கு ஏற்படுற வலியை விட காதல்னால இதயத்துக்கு ஏற்படுற வலி அதிகம். தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோ. என்னால இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியாது. உன் கனவுலயே வந்துகிட்டு இருந்தனா, நேர்ல வராம போயிருந்தா என்ன செஞ்சிருப்பேன்னு ஒரு நாள் கேட்ட. அப்ப கூட கடைசி வரைக்கும் கனவுலயே உன்னை காதலிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன்னு சொன்னேன். ஆனா இப்ப பாதிலேயே விட்டுட்டு போறேன்றியே, இது உனக்கே நியாயமா இருக்கா? உயிர் பிரிஞ்சு உடல் சாகிறதுன்றது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனா மனசு பிரிஞ்சு உயிர் வாழணும்ன்றது ரொம்ப கொடுமை. அந்த கொடுமை எனக்கு கொடுத்துட்டு போயிடாத. நீங்க ஏன் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க சொல்றது உங்களுக்கு வேணா காதலுக்கு செய்யற துரோகமா தெரியல. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அது என்னோட கடைசி சந்தோஷம். நீ சந்தோஷமா சாகணுன்றதுக்காக நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற கொடுமை இருக்கு பாரு, அதுக்கு உன்னோட சேர்ந்து செத்து போயிடுவேனே. வேண்டாம், எனக்காக நீங்க ஒண்ணு சாக வேண்டாம். என் கடைசி ஆசையை நிறைவேற்றல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் இனிமே உயிரோட இருக்கிறது அர்த்தமே இல்லை. நான் இப்பவே செத்து போறேன். சொப்னா, உன்னோட கடைசி சந்தோஷம் என் கனவையும் காதலையும் கழிச்சுக்கிறதுல தான் இருக்குதுன்னா, உனக்காக இப்பவும் உன் மேல நான் வச்சிருக்கிற காதலுக்காக இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன்.